வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இது வந்து யானை திருக்கை. நாங்கள் வலை வாங்கிட்டு அடுத்த வலை போடுறதுக்காண்டி கிடக்கும்போது நம்ம போட்ட சுற்றி வந்துச்சு இந்த யானை திருக்கை. இன்றைக்கி தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அந்த திருக்கையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. திருக்கை வந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக நம்ம போட்ட சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதோட அழகை பார்க்குறதுக்காகவே நாங்கள் ரொம்ப நேரம் அடுத்த வலையோட வைக்காமல் அதை பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தோம். வேறு எங்கேயும் போகலை, எங்கள் போட்டையே சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சு. 2 திருக்கையும் ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி. இந்த மாதிரி திருக்கையெல்லாம் வந்துக்கிட்டு தண்ணிக்கு மேலே வந்து இப்படி நிற்கிறதுலாம் ரொம்ப அரிதாக நடக்கிற விஷயம். அந்த விஷயம் நடக்கிற அன்றைக்கி நம்ம அதை பார்த்துருக்கோம் அப்படின்னா உண்மையிலேயே நம்ம அதிர்ஷ்டமான ஆளுக்கு தான். அதே போல் திருக்கை வந்து ஒரு சில நேரங்களில் தண்ணிக்கு மேலே கிளம்பி ஏதாவது ஒரு திசையை நோக்கி குதிச்சு விழும். அப்படி குதிச்சு விழும்போது பெரியவங்க அதை பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது எந்த திசையை நோக்கி குதிச்சு விழுதோ அந்த திசையிலேருந்து காற்று அடிக்கிறதா ஒரு கணிப்பு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திருக்கை குதிச்சு விழுறதை வச்சு அந்த காற்றை கூட பெரியவங்க கணிச்சிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அதை பார்க்க சொல்லுங்கள். பிணத்துக்காக சுற்றுற கழுகை விட பணத்துக்காக சுற்றுற மனுஷன் மோசமானவங்க. இந்த உலகத்தில் பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளவு பணம் இருந்தாலும் பாசங்காட்ட ஆள் இல்லாமல் தவிக்கிற ஒருத்தனுக்கு மட்டும்தான் இந்த பணத்தினால எதுவுமே ஆகாதுங்கிறது புரியும். நன்றி.